சீனா பிரம்மாண்டமான அதே சமயம் மிக வினோதமான ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கிறாங்க. ஏஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்புறம் 3D பிரிண்டர் இதை கொண்டு ஒரு பெரிய அணையை கட்ட போகிறாங்க. சீனாவில் 3D பிரிண்டரோடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. முக்கியமாக தனியார் கட்டுமானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 3D பிரிண்டரை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. சுமார் 590 அடி உயரம் கொண்ட இந்த அணை மஞ்சள் நதி மேலே கட்டப்படுது. இதற்கு எந்த மனிதர்களையும் அவங்க பயன்படுத்த போகிறது இல்லையா. லாரிகள், புல்டோசர்கள்னு எல்லா இயந்திரங்களுமே ரோபோட் மூலமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக கட்டுப்படுத்தி இயக்க போகிறாங்களாம். இப்படி கட்டுறதால ஹியூமன் எரர் அப்படிங்கிறதே ஆகாதான். இதன் மூலமாக நிறைய பொருட்செலவு மிச்சப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அணையை 2 வருடங்களில் இதன் மூலமாக கட்டி முடிச்சிடலாம். அப்படி அந்த அணை கட்டி முடிச்ச உடனே நீர் மின்சாரம் மூலமாக அந்த பகுதியை சுற்றி சுமார் 5 கோடி மக்களுக்கு மின்சாரம் கொடுக்கறதுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க.